The elephant wanted to save the other animals. மற்ற விலங்குகளை எல்லாத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்குது. ஸோ ஷி வென்ட் டு த டைகர் அண்ட் சேட். அதனால் அந்த புலிகிட்ட போய் சொல்லுது, ப்ளீஸ் சார், லீவ் மை ஃப்ரெண்ட்ஸ் அலோன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுருங்க, அவங்கள நீனு சாப்பிடக்கூடாது. டு நாட் ஈட் தம் அப்படின்னு சொல்லுது. த டைகர் டிட் நாட் லிசன். ஹி மியர்லி டோல்டு த எலஃபெண்ட் டு மைண்ட் ஹர் ஓன் பிஸ்னஸ். அந்த டைகர் அவன் அது பேச்சை கேட்கல, யானை பேச்சை கேட்கல. த டைகர் டிட் நாட் லிசன். ஹி மியர்லி டோல்டு த எலஃபெண்ட் டு மைண்ட் ஹர் ஓன் பிஸ்னஸ். நீ போய் உன் வேலைப்பாரு, இதில் நீ தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. சீயிங் நோ அதர் வே, த எலஃபெண்ட் கிக்ட் த டைகர். சரி, வேறு வழி இல்லை. அதுக்கு என்ன பண்ணுச்சு, இந்த யானை ஒரு விட்டுது அந்த புலியை. அண்ட் ஸ்கேர்டு ஹிம் அவே, பயமுறுத்துச்சு ஒரு விட்டு. அப்பான் ஹியரிங் ஆன் த பிரேவ் டேல் த அதர் அனிமல்ஸ் அக்ரீடு. இந்த வீர சாகமான செயலை கேட்ட உடனே எல்லா அனிமல்ஸுக்கும் அது கூட ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு ஒத்துக்குச்சிங்க. யூ ஆர் ஜஸ்ட் த ரைட் சைஸ் டு பி அவர் ஃப்ரெண்ட். யூ ஆர் ஜஸ்ட் த ரைட் சைஸ் டு பி அவர் ஃப்ரெண்டு. நீ தான் கரெக்டான சைஸில் இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுது. முன்னாடியெல்லாம் என்ன சொல்லிச்சிங்கனாக்கா, நீ பெருசாக இருக்கிற, குண்டாக இருக்கிற, அப்படின்னு சொல்லிச்சிங்க. ஆனால் இப்போ நீ தான் கரெக்டான ஆள் எங்கள் ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுங்க.